எல்லோருக்கும் வணக்கம். நான் கார்த்திக்ராம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டூ டெஸ்டினேஷன் சேனல். ஸோ வீட்டில் இருந்து ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நானும் விக்கியும் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ இதுக்கு நடுவில் வந்து 2 டேம் வந்து நாங்கள் பார்த்தோம். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா யாரும் இது வரைக்கும் போய் பார்த்துருக்க மாட்டீங்க அதுவரை. ஸோ அது அவ்வளோ பெரிய டேம் இல்லைனாலும் பட் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ அந்த டேமும் அப்புறம் கல்லணை டேமும் பார்த்தோம். ஸோ கல்லணை டேம் வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே விசிட் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த டேம் பார்த்திங்கன்னா யாரும் அவ்வளோ பேர் வந்து விசிட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நம்ம கையில் பார்த்திங்கன்னா இப்போது எதுவுமே ப்ராப்பராக இல்லை. கோப்ரோலேருந்து சரி, ஹெல்மெட்லேருந்து சரி எதுவுமே ப்ராப்பராக இல்லை. அண்டு மைக்கும் பார்த்திங்கன்னா மைக் செட்டப்பும் எதுவுமே வந்து ப்ராப்பராக கிடையாது. ஸோ எல்லாமே நான் வந்து கூடிய சீக்கிரம் அப்கிரேட் பண்ணுறேன். அண்டு பைக்கும் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். வேறு ஒரு பைக் வாங்கலாம் லோ சிசியில் ட்ரைவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு பைக் வாங்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ நம்ம கிளம்புன டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு 4 o'clock போல் நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்புனோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக கிண்டி கிட்டே போயிட்டுருக்கோம். ஸோ எந்த ரூட் வழியாக போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம மதுராந்தகம், திண்டிவனம், தென் சமயபுரம் அண்ட் திருச்சி இந்த ரூட் வழியாக தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ 2 டேம் விசிட் பண்ணிவிட்டு தென் விக்கியோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் அங்கே. ஸோ அவரையும் கொஞ்சம் பார்க்க வேண்டிய பர்சனல் ஒர்க்ஸ்லாம் இருக்குது. ஸோ அவரையும் நம்ம மீட் பண்ணிவிட்டு நம்ம கல்லணை டேம் பார்க்க போகிறோம். கல்லணை டேம் பார்த்துட்டு தென் அப்படியே வீட்டுக்கு வர வேண்டியதான். இது ஒரு 1 day ட்ரிப்பு போல் தான். ஸோ அதனால தான் நாங்கள் காலையிலேயே கிளம்புற மாதிரி ஆகிடுச்சு. 4 o'clock போனால் தான் நம்ம நைட்டு ஒரு 10 o'clock போல் வீட்டுக்கு வர முடியும். இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது பெரிய தலைவலியாக இருக்குது எனக்கு. ஸோ வேறு இதில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் நான் அப்போது என்ன ஃபீல் பண்ணுறேனோ அதை வந்து என்னால் பேச முடியல வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது. அட்லீஸ்ட் நான் என்ன பேசுகிறேன்னு அதில் ரெக்கார்டாக இருந்தால் கூட நான் அதை வச்சு நான் பேசுவேன். பட் அதுலேயும் ரெக்கார்டாக மாட்டேங்குது. கோப்ரோ பெரிய பெரிய சதியெல்லாம் பண்ணுறாங்க. டேரெக்டாக மைக்கை குத்தி நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி வச்சுருந்தா பரவாயில்ல. அதுக்குன்னு ஒரு அடாப்டர் வாங்கி அதுக்குன்னு ஒரு கனெக்டர் ஒன்று வாங்கி எப்படியும் செலவு கொண்டு போயிடுவாங்க பொழுது ஜாஸ்தியாக. ஸோ இதெல்லாம் அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க. டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6:30 இருக்கும். சூரியன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குட் மார்னிங் சொல்ல வந்துட்டார். R15ல் ஒரு 500 கிலோமீட்டர் பில்லியனாக உட்காந்துன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் பெரிய ரைடர். அந்த வலி இருக்கே, ஐயோ எப்படி சொல்கிறது. போகும்போதெல்லாம் நல்லா தான் கைஸ் போச்சு. ஆனால் வரும்போது வந்தது பாருங்கள் ஒரு வலி. என்னால் உட்காரவே முடியல. அப்புறமா நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு விக்கிக்கிட்ட வாங்கி நான் பைக் ஓட்டிட்டேன். ஏன்னா சுத்தமாக அப்படியே உக்காந்துட்டு உட்காரவே முடியல. ஃபஸ்ட்டு ஒரு 100 அப்புறம் ஒரு 200 கிலோமீட்டர் தாண்டினோடனே செமையாக பெயின் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு குஷன் மாதிரி இருக்கும், ஏர் குஷன் மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம செட் பண்ணணும். விக்கி அது வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். பார்ப்போம். செங்கல்பட்டுலாம் தாண்டி நம்ம டாப் ஸ்பீடை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்கி சொன்னான். ஸோ எவ்வளோ தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 gearல் எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணியிருந்தோம். ரோடு வேறு ஒரு வண்டி கூட இல்லையா. ஸோ ஃபுல்லாக காலியாக இருந்தது. ஸோ அதனால் சரி செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டாப் ஸ்பீடை வந்து செக் பண்ணியாச்சு. ஆனால் 60 gear போட்டால் அவன் செக் பண்ணலை. 50 gearோடு முடிச்சிட்டான். ஏன்னா 60 gear போடுறப்போ ஃபுல்லாக வண்டி வந்துடுச்சு. அதனால் சரி வேணாம் நம்ம சேஃபாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஓகே, இந்த டேமுக்கு வந்து எக்ஸாக்ட் ரூட் வந்து நான் சொல்கிறேன். நம்ம திண்டிவனம்லாம் தாண்டி பாலப்பட்டுன்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊரையும் தாண்டி ஒரு லெஃப்ட்டு கட் ஆகும். ஸோ அந்த லெஃப்ட்டு உள்ளே போனீங்கன்னா தான் நம்மளுக்கு வீடூர்னு ஒரு ஊர் வரும். ஸோ அந்த வீடூரில் தான் வந்து இந்த வீடூர் டேம் இருக்குது. ஸோ டேமை வந்து விசிட் பண்ண ரூட் எல்லாருக்கும் தெரியல அப்படின்னா நான் கூகுள் மேப்பு லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த ஊர் சைடு யாருனா இருந்து நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பட் நாங்கள் போன டைமில் பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி இல்லை. ஆனாலும் அங்கே நின்று நடுவில் டேம் உள்ளே போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்தோம் நாங்கள். ஸோ அது அந்த பீஸ்ஃபுல்லாக இருந்தது லொக்கேஷனு. ரொம்ப நாளாகவே இந்த வழியாக போகும்போது நான் கேள்விப்பட்டிருக்கேன் டேம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த தடவை போகும்போது போகிற வழியில் தானே இருக்குது, ஸோ பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்குன்னு நீங்கள் போகாதீங்க. இந்த வழியாக போனீங்கன்னா இதுவும் ஒரு ஸ்பாட்டு நீங்கள் பார்க்கலாம். ஸோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம டேம் கிட்டே வர போகிறோம். ஸோ நம்ம போயிட்டு பேசுவோம். அண்டு நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லு. இங்க வந்து பார்க்க சொல்லி யாருமே வந்திருக்க மாட்டாங்கண்ணா. யாருமே வந்திருக்க மாட்டாங்க ப்ரோ. 1000 ரூபா பந்தயம் கட்டுறாங்க. தேங்க்ஸ்ண்ணா. அதே போல உங்களுக்கு தேவைப்பட்டா அங்கே போய் பாருங்க. வீடியோ எடுக்கிற மாதிரி நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்கும். ப்ளஸ் அந்த நல்லா அழகாக இருக்கும். உள்ளே போய்ட்டு அதுக்கு ஒரு பூங்கா, அந்த பக்கம் காடு இருக்கும். அதெல்லாம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ எதோ மேலே அப்படியே போகலாமா? மேலே அப்படியே போகலாம். பாட்டை பாருங்களேன் எப்படி இருக்கு. வேற லெவலில் யாருமே மோஸ்ட்லி விசிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இங்கே விக்கி தான் கண்டுபிடிச்சாரு. சொல்லு, நான் தான் கண்டுபிடிச்சேங்க. இவர் தான் கண்டுபிடிச்சாரா, விக்கின்றவர் தான் கண்டுபிடிச்சாரா அந்த இடத்த. பதிவு பண்ணிட்ட போதுமா? ரொம்ப இறங்கியாச்சு. வழி பயங்கரமா பாட்டுக்கு வந்தாச்சு. குட்டி ஆஃப் ரோடு. குட்டி ஆஃப் அதெல்லாம் இங்கேயா ஃபோட்டோ எடுக்கணும்? இங்கேயா? இங்கே இல்லைடா, அதை மரத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோடா. அதுக்கப்புறம் சுற்றி நம்மளுக்கு தான் ஃபுல்லாவா பாட்டு வரணும். வெயிலே தெரில ப்ரோ. வெயிலா முக்கியம், ஃபோட்டோ தான் ப்ரோ முக்கியம். மலை ஏற போகிறோம். தலை அங்கே போய் டேம் கிட்ட போய் எடுத்துலாமா தண்ணியில் நின்று? ஒத்தையடி பாதையில மூச்சு வாசல் வாங்குதடி. கண்ணே கண்ணே என்னை காணலையே, பள்ளத்தில் விட்டாக்கா விக்கி வண்டி நோகலையே. மூட்டுக்கிறாங்க. அதான் நடந்து தான் போன சொன்னாங்க. இந்த சைட்லேருந்தே தண்ணி வரும்ல? டேய், என் சைட்லேருந்து வர இப்படி தான் வரும் தண்ணி. ஓ, இந்த சைட்லேருந்து தண்ணி வரும். ஓப்பன் பண்ணுவாங்க, இப்படி போவோம் தண்ணி. இப்போ தோண்டிட்டு இருக்காங்களா இந்த சைடு? தோண்டிட்டு தூர் வருவாங்க. தூர் வராங்களா? இங்கே டைவ் அடிக்குதா? டைவ் வச்சு சாவு. தலை இந்த செயின் போட்டுடலாமா வண்டியில்? தலை அங்கே போயிடலாம். ஃபஸ்ட்டு படிக்கட்டாங்க. லெவல் போகிறான் ஃபீட் எவ்வளோ ஃபீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது திறந்தால் தான் தண்ணி வெளியே போகும் இந்த சைட்லேருந்து. செயின் தான்ப்பா பயங்கரமாக இருக்குது. கைஸ், ஒரு வழியாக இப்போ பார்த்திங்கன்னா அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு 3 hours கிட்டே அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். பட் இருந்தாலும் இன்னும் ஒரு 1 hour அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் ஆனால் நம்மளோட டெஸ்டினேஷன் இங்கேயே முடியல, நம்ம திருச்சி வர போகணும். ஸோ அதனால் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ பிளேஸ்னால் இப்படி தான் இருக்கணும். ஆக்சுவலி நம்ம அங்கேருந்து கிளம்புறதுக்கே மனசு வரக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு ஒரு குட் மெமரிஸை கொடுக்கும். யாருமே இதுக்குன்னு வந்து இங்கே பார்க்காதீங்க, இந்த வழியாக போனீங்கன்னா வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஒர்த்தியாக இருக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. தென் நம்ம வந்து இப்போது நம்மளோட டெஸ்டினேஷனை நோக்கி போயிட்டுருக்கோம். ஃபைனலி பார்த்திங்கன்னா நம்ம இப்போது சமயபுரம் டோல்கிட்ட வரப்போகிறோம். ஸோ அந்த டோல் தாண்டி தான் நம்மளுக்கு திருச்சி போகிற வழி. கைஸ், ஒரு வழியாக நம்ம திருச்சி வந்து சேர்ந்தாச்சு. அண்டு நம்ம ஃப்ரெண்டையும் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ விக்கி பார்த்திங்கன்னா அவங்க கூட தான் பேசிகிட்ருக்கோம். அங்கே என்ன கை காமிச்சேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் தெரியும் பார்த்திங்களா? ஸோ அது வந்து அந்த சைடு தான் இருக்குது. அதுதான் வந்து நான் கை காமிச்சு சொல்கிறேன். ஸோ விக்கி பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்டோட பேசிகிட்ருக்கோம். ஸோ அவரும் வந்து நாங்கள் கல்லணை போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால நானும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நம்ம கூட வந்து கிளம்பி வந்துட்டார். ஸோ அங்கே ஒரு 2 hours கிட்டே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம்.
ஆனால் இந்த டேம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. ஸோ சூப்பராக இருந்தது பார்க்கவே அந்த டேமை கம்பேர் பண்ணும்போது. பட் அது வந்து கொஞ்சம் பாப்புலர் இல்லை, இது நல்லா பாப்புலராக இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் கூட்டமாகவே இருந்தது. அங்கே பார்த்திங்கன்னா அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஸோ அங்கே வந்து நம்ம ஃப்ரீயாக பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. குளிக்கிறதுலாம் வந்து நம்மளால் ஃப்ரீயாக குளிக்க முடியல. இங்கே ஒரே ஃபேமிலிஸாக ரொம்ப ஒரு ரஷ்ஷாக இருந்தது. ஸோ இங்கே வந்து நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கூட்டம் இல்லாதப்போ, ஐ மீன் இந்த வீக்கெண்ட்ஸில் வர ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா ஒரே ஃபேமிலிஸாக இருக்கும் அண்டு ரஷ்ஷாக இருக்கும். உங்களால் ஃப்ரீயாக என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ ஒரு வீக் டேஸில் முடிஞ்ச வர வரா மாதிரி பாருங்கள். ஸோ ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்திங்கன்னா உங்களுக்கு வேறு வழியே இல்லை. இங்கே வந்து பார்க்குறீங்கன்னா வீக்கெண்டில் தான் வந்து பார்க்க முடியும். உங்களால் வேறு வழி இல்லை. பட்டு கூட்டமாக இருந்தாலும் என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல டேம். நாங்கள் வந்து குளிக்கலாம் இல்லை, நாங்கள் வந்து ஜஸ்ட் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ பார்த்துட்டு இருந்தது பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோடய முடிச்சுக்கிறேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குது. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக் ராம். பாய்.